நம்மளுக்கு பிடிச்ச ரிங்டோனை எப்படி ஆன்லைன்லேயே வந்து சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறது, அப்படி சப்போஸ் டவுன்லோட் பண்ண முடியலனா அந்த சாங்ஸை வச்சு எப்படி ஆன்லைன்லேயே கட் பண்ணி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம கூகுளில் க்ரோமில் போயிட்டு நம்ம என்ன சாங் பிடிக்குமோ அதை வந்து டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு அந்த சாங்கோட நேமுக்கு பின்னாடி வந்து ரிங்டோன் அப்படின்னு போட்டு சர்ச் கொடுத்துக்கலாம். நிறையா ரிசல்ட்ஸ் வரும். முப்காப்பு, அப்புறம் 2-3 வெப்சைட்ஸ் வரும். இந்த வெப்சைட் மூலியமாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஜட்ஜுன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் கூட போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் வந்து இப்போ அந்த சாங்கோடைய நிறைய ரிங்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சாங் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ப்ளே பட்டன் யூஸ் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். எந்த வேர்டில் வந்து அந்த சாங் ஸ்டார்ட் ஆகுது, உங்களுக்கு அந்த ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வேணுங்கிற சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அது டவுன்லோட் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி ஆட் வரும். ஆடை க்ளோஸ் பண்ணோடனே வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஓப்பன் பண்ணையும் அந்த எந்த ஃபார்மேட் வேணுமோ அந்த ஃபார்மேட்டில் நம்ம கிளிக் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ரிங்டோன் டவுன்லோட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்மகிட்ட இருக்கிற சாங்ஸை வச்சே வந்து எப்படி ரிங்டோன் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆன்லைன்லேயே க்ரோமில் போயிட்டு ரிங்டோன் கட்டர் ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணோம்னா ஆடியோ ட்ரிம்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் காமிக்கும். அந்த வெப்சைட் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இதில் போய்ட்டு சூஸ் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி காமிக்கும். இதை கிளிக் பண்ணி நம்ம ஃபோல்டரில் இருக்கிற ஏதோ ஒரு சாங்ஸ், எந்த சாங்ஸ் வந்து நம்ம கட் பண்ணணுமோ அந்த சாங்கை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி எடிட் பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இது வந்து நம்ம இந்த மேலே இருக்கிற 2 க்ரீன் ஏரோ மாதிரி இருக்கிற வந்து ஸ்க்ரோல் பண்ணி எந்த இடத்துல நமக்கு ஆரம்பிக்கணும், எந்த இடத்துல நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நம்ம ப்ளே பண்ணி பார்த்து நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் பர்டிகுலர் செகண்ட்ஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து இந்த சாங் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த செகண்ட்ஸ் என்னங்கிறத ஸ்டார்ட்டுங்கிற இடத்துல கொடுத்துக்கலாம். எண்டுங்கிற இடத்துல எந்த செகண்ட்ஸில் முடியணும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் ஃபேட் அவுட், ஃபேட் இன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதாவது சாங் முடியும் போது வந்து வால்யூம் ஸ்லோவாகி அப்படியே முடிகிற மாதிரியும், அல்லது ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்லோவாக இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிற மாதிரியும் வேணும் வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு கீழே வந்து அவுட்புட் ஃபார்மேட் MP3 இல்லைன்னா ஐஃபோனுக்குடைய ஃபார்மேட் இருக்குது. அதை வேணால் சூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை க்ராப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி அப்ளிகேஷனே இல்லாமல் நம்ம வந்து ஆன்லைன்லேயே கட் பண்ணி எடுத்துக்கிற இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. ப்ளஸ் இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் நண்பா, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.